ஹாய் கைஸ், டுடே நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மூலிகை ரசம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வர சளி இருமலால் ரொம்ப அவதிப்படுறீங்க அப்படின்னா இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துக்கலாம். முசு 3 இலை எடுத்துருக்கேங்க. முடக்கத்தான் ஒரு 2 கொத்து, தூதுவளை ஒரு 10 இலை கிட்ட எடுத்துருக்கேங்க. குப்பைமேனி ஒரு 3லேருந்து 4 கொத்து, நாவூரி இலைன்னு சொல்லுவாங்க, நாயுரி இலை அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஒரு 4 கொத்து எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் மிளகு சீரகம் 2 மிளகா காம்பு எடுக்காமல், அப்புறம் திப்பிலி, அரிசி திப்பிலி கட்டை திப்பிலி எடுத்துருக்கேன். தேவையான அளவு பூண்டு, தாளிக்கிறதுக்கு எண்ணெய் கடுகு ஒரு 4லேருந்து 5 இல்லை 6 குண்டு மிளகாய் எடுத்துருக்கேன். கருவேப்பிலை 2 தக்காளி, சின்ன தக்காளி 2, பெருங்காயத்தூள், புளி உப்பு இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு 5 to 6 மினிட்ஸ் அளவுக்கு ஊறட்டும். அடுத்தது மூலிகையை அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகு சீரகம் பூண்டு திப்பிலி 2 மிளகா எல்லாத்தையும் இடித்து எடுத்துக்கலாம். பூண்டு எடுத்து இடிக்கிற ஓவரில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம். ஓகே, நல்லா நசுக்கியாச்சு. இப்போ மிளகு சீரகம் திப்பிலி வரமிளகா குண்டு மிளகா எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு 3 to 4 பல்ஸ் விட்டோம்னா நல்லா மசிஞ்சு வந்துடும். கொஞ்சம் கொரப்பாக அரைச்சா நல்லாயிருக்குங்க. ரொம்ப மையாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மூலிகை தழையை மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாங்க. டூ ஆர் 3 பல்ஸ் விட்டால் போதும், இது நல்லா அரைஞ்சி வந்துடும். மூலிகை கரைசலை கொஞ்சம் கொரப்பாக அரைச்சி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. புளி நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ இதை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். புளி உப்பு கரைசல் ரெடி ஆகிடுச்சுங்க. இதில் 2 தக்காளி, அரைச்சி வச்ச மூலிகை சாறு, ரசப்பொடி பாதி ரசப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க, பாதி ரசப்பொடி தாளிக்க வச்சுக்கலாம். பூண்டும் பாதி ஆட் பண்ணிக்கோங்க, பாதி தாளிப்புக்கு வச்சுக்கலாம். அடுத்தது பெருங்காயத்தூள். இது ஹோம்மேட் பெருங்காயத்தூளுங்க. ஸோ இது நீங்கள் இதில் புளி கரைசல்லே கரைச்சிக்கிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அடுத்தது கருவேப்பிலை. எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நல்லா கரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரசக்கரைசல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது ரசக்கரைசலை தாளிக்க போகிறேங்க. அதுக்கு முதல்ல பேன் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு பிறகு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். போதும். எண்ணெய் கொஞ்சம் பாயில் ஆன உடனே கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் காஞ்சி வரும். ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ ரசப்பொடியை தாளிச்சிக்கலாம். முதல்ல மிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ண உடனே
ரசப்பொடி, பூண்டு மூணுத்தையும் நல்லா போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரசப்பொடி, மிளகாய், பூண்டு நல்லா வறுந்துடுச்சு. இப்போது ரச கரைசலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. பிளேட்டை ஓப்பன் பண்ணி மஞ்சள் தூள் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சிங் கொடுத்துக்கலாம். தட்டு போட்டு மூடிக்கலாம். ஒரு கொதி வரட்டும். இப்போ பிளேட்டை ஓப்பன் பண்ணலாம். ரசம் நல்லா கொதிச்சிடுச்சுங்க. ஒரு கொதி வந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரசம் நல்லா சுட சுட இருக்குது. ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மூலிகை ரசம் ரெடிங்க. இந்த மூலிகை ரசத்தை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே சாப்பிடலாங்க. சளி, இருமல் தொந்தரவுலேருந்து விடுபடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.